இந்த காணொலியை பார்க்க வந்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு விடுறதுல சிரமம் இதெல்லாம் இருந்ததுன்னா அதை சரி செய்யறதுக்கு இந்த கஷாயம் ரொம்ப உதவுது. உங்களுக்கு கொரோனா தொற்று ஆரம்ப நிலையில இருந்ததுன்னா கூட அதை இது சரி செஞ்சிடும். வாங்க இதை எப்படி தயார் செய்யணும் அப்படிங்கறத விரிவா பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு மிளகு 10 எடுத்துக்கிறேன். இந்த மிளகு பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்கான தும்மல், இருமல் இது எல்லாத்தையும் போக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். இதை கல்வத்தில் போட்டுக்கிறேன். அடுத்தது ஒரு 4 கிராம்பு எடுத்துக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இருமலை கட்டுப்படுத்தும், காய்ச்சல், ஜலதோஷத்தை குணமாக்கும், உங்களுக்கு மூச்சு விடுறதுல இருக்கிற சிரமத்தையும் போக்கும். இதையும் இந்த கல்வத்தில் போட்டுக்கிறேன். இதை நல்லா நசுக்கிக்கணும். இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வைங்க. அதில் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை வேணுங்க. இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னா கற்பூரவள்ளி இலைய ஒரு 4 எடுத்து இதில் போட போகிறோம். இந்த கற்பூரவள்ளி செடி ஒவ்வொரு வீட்லேயும் இருக்க வேண்டிய ஒன்றுங்க. இதுக்கு அதிகமான இடம்லாம் தேவையில்லை. ஒரு பானையில் வச்சு வளர்த்தா கூட போதும், அருமையாக வளரும். பல நோய்களை தீர்க்கக்கூடிய அருமையான மருந்துன்னு இதை சொல்லலாம். இதை பச்சையாக சாப்பிட்டாலே இது சளி, இருமலை போக்கும், தொண்டையில் உள்ள புண்ணு, நோய் தொற்று எல்லாத்தையும் குணமாக்கும். ஆஸ்துமாவால் அவஸ்தைப்படுறவங்களுக்கு இது ஒரு அருமையான மருந்து. அடுத்தது துளசி, ஒரு 10லேருந்து 15 இலைகளை இதில் போட்டுக்கணும். இந்த துளசி இலைக்கு பார்த்தீங்கன்னா மன இறுக்கத்தை போக்குற சக்தி இருக்குது. நரம்பு கோளாறு, ஞாபக சக்தி இல்லாமல் இருக்கிறது, ஆஸ்துமா, இருமல், தொண்டையில் வர பிரச்சனை எல்லாத்தையும் இது குணமாக்கும். இதையும் இந்த தண்ணியில் போட்டுக்குங்க. இந்த 1.5 டம்ளர் தண்ணி 1 டம்ளர் ஆகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இறக்குற சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு மஞ்சள் பொடியை இதில் சேர்த்துக்கணும். இந்த மஞ்சள் பார்த்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட பாக்டீரியாக்களை எதிர்க்கிற தன்மை கொண்டது. சளி, இருமலை போக்கும், தொண்டை கரகரப்பை சரி பண்ணும். இது ஓரளவுக்கு சூடு ஆறட்டும். நம்ம குடிக்கிற பதத்துக்கு சூடு ஆறணுன்னு இதை வடிகட்டிக்கிங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தேனை சேர்த்துக்குங்க. இதில் தேன் சேர்றப்ப இதோட மருத்துவ குணம் இன்னும் அதிகமாகும். சரி, இதை எப்படி குடிக்கிறது? இதை நீங்கள் காலையில் உணவு எடுத்துக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி குடிங்க. அதுவும் 1 டம்ளர் அப்படியே குடிக்கக்கூடாது. இதுலேருந்து ஒரு பாதியை மட்டும் எடுத்து குடிக்கணும். மீதியை பார்த்தீங்கன்னா நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி லேசாக சூடு செஞ்சு குடிங்க. ஒரு 2 நாள் தொடர்ந்து குடித்தாலே போதும். உங்களுக்கு மூச்சு விடுறதுல உள்ள சிரமம் போயிடும். சளி, காய்ச்சல், இருமல் எல்லாம் குணமாயிடும். சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு விடுறதுல சிரமம் இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த பானம் நல்ல பலனை கொடுக்கும். அதனால் எடுத்தோன்னே மருத்துவர்கிட்ட ஓடாமல் இதை மாதிரியான வீட்டு வைத்தியங்களை நீங்கள் செஞ்சு முழுமையாக குணமாக முடியும். அப்படி ஆகாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் மருத்துவரை அணுக வேண்டியது ரொம்ப முக்கியம். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க, உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவிடுங்க. நீங்கள் எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் காணொளிக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்போதான் எங்களுடைய அடுத்தடுத்த மருத்துவ காணொளிகளோட அறிவிப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த காணொலியை முழுமையாக பார்த்ததுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.